ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கிற திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். உடுமலைப்பேட்டையிலேயே பிரசித்தி பெற்ற திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு எப்படி வர்றதுங்கிறதையும் பஞ்சலிங்க அருவியோட சிறப்புகளையும் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பஞ்சலிங்க அருவி அமைஞ்சிருக்கிற திருமூர்த்திமலை அமனலிங்கேஸ்வரர் திருக்கோவில் பார்ட் 1 வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவையும் தவறாமல் பாருங்கள். மகிழம்பு சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு கிளம்புறோம். திருமூர்த்திமலைக்கு இங்கிருந்து ஒரு 21 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் திருமூர்த்திமலைக்கு பஸ்ஸில் போகணும்னு நினச்சிங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து நிறைய பஸ் வசதி இருக்குதுங்க. இங்கிருந்து கூட நீங்கள் பஸ்ஸில் போய்க்கலாம். திருமூர்த்திமலைக்கு போகிறதுக்கு இந்த சிக்னல்லேருந்து இடது பக்கமாக திரும்பி நேராக போகணுங்க. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக திருமூர்த்திமலைக்கே போகுங்க. கொஞ்சம் தூரம் வரைக்கும் தாங்க இந்த ரோடு டிராஃபிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் திருமூர்த்திமலை போக வரைக்கும் ரோடு ஃப்ரீயாக தாங்க இருக்கும். திருமூர்த்திமலைக்கு போகிறதுக்கு இடது பக்கமாக போகிற ரோட்டில் போகணுங்க. வலது பக்கமாக இருக்கிற ரோட்டில் போனால் ஆனைமலைக்கு ஆலியாருக்கு போகலாங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க ரோடு கொஞ்சம் குறுகலாக இருக்கும். மற்றபடி ரோடு ஃப்ரீயாக தாங்க இருக்கும். நம்ம இப்போ திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு வந்துட்டோங்க. வண்டி இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். இங்கே கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு 50 ரூபா கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. அமனலிங்கேஸ்வரர் கோயிலிருந்து இந்த வழியாக தாங்க பஞ்சலிங்க அருவிக்கு போகணும். இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு காலையில் 8:30 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி மட்டும்தாங்க அனுமதிப்பாங்க. இந்த கவுண்டரில் தாங்க டிக்கெட் வாங்கிட்டு பஞ்சலிங்க அருவிக்கு குளிக்கிறதுக்கு போகணும். இங்கே நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு 5 ரூபா வசூல் பண்ணுறாங்க. இங்கிருந்து பஞ்சலிங்க அருவிக்கு 1 கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. இங்கிருந்து பஞ்சலிங்க அருவிக்கு போகிறதுக்கு படிக்கட்டுகளோட ரோடு போட்டிருக்காங்க. நடந்து போகிறதுக்கு சுலபமாக தாங்க இருக்குது. நடந்து போகிற வழியில் பஞ்சலிங்க அருவியிலேருந்து வர்ற தண்ணி ஆறாக போகிறத பார்க்க முடியுதுங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் இங்கெல்லாம் இறங்கி குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. பஞ்சலிங்க அருவியில் மட்டும்தாங்க குளிக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இந்த அருவியை ரொம்ப தூய்மையாக பராமரிச்சுட்டு வராங்க. இந்த அருவியில் சோப்பு ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. சோப்பு ஷாம்பில் இருக்கிற கெமிக்கல் மீன்களை பாதிக்கிறதுனால இந்த அருவியில் சோப்பு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பெண்கள் உடை மாற்றுறதுக்காக பிரத்யேகமாக அறை கட்டியிருக்காங்க. மழைக்காலங்களில் இந்த பஞ்சலிங்க அருவியில் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. மழை பெய்யறப்ப இந்த அருவியில் எப்போ வேணாலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுங்கிறதால இங்கே மழைக்காலங்களில் குளிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இங்கே குரங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பொருட்களையும் துணிகளையும் நம்ம தாங்க பத்திரமா பார்த்துக்கணும். இங்கே குரங்குகளை விரட்ட நிர்வாகம் ஆட்களை வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம பொருட்களை பத்திரமா நம்ம தாங்க வச்சுக்கணும். இந்த அருவியில் வர தண்ணி தாங்க திருமூர்த்தி டேமில் போய் சேருது. இந்த பஞ்சலிங்க அருவியில் வர தண்ணியில் மூலிகை குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அருவியிலேருந்து கொட்டுற நீரோட அழகு அப்படியே மெய் சிலுக்க வைக்குதுங்க. இந்த அருவிக்கு மேலே பாறை முகடுக்குள்ளார பஞ்சலிங்க கோயில் ஒன்று இருக்குதுங்க. அதனால தான் இந்த அருவியை பஞ்சலிங்க அருவின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய சினிமா படங்க ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. உடுமலைப்பேட்டையிலேயே இந்த இடம் ஒரு சிறந்த சுற்றுலா தலங்க. ஒர்க் ப்ரெஷர் இல்லாமல் ஒரு நாள் நிம்மதியாக இயற்கையோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடங்க. நீங்களும் உடுமலைப்பேட்டை வந்தீங்கன்னா திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு ஒரு முறையாவது வந்து பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுங்க. நன்றி.